அனைவருக்கும் வணக்கம். ஆத்துல நண்பர்களோட புடவை வச்சு மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தோம். பெரும்பாலும் எங்களுடைய நோக்கம் பெரிய மீன்களை பிடிக்கிறதுல தான் இருக்கும். அதனால சின்ன மீன்கள் மாட்டினா பெரும்பாலும் கண்டுக்காம திரும்ப புடவைய வைக்க ஆரம்பிச்சிருவோம். சில நேரங்களில் மட்டும்தான் பரு போன்ற சின்ன மீன்களை குழம்பு நல்லா வாசமா இருக்குன்னு பிடிச்சிட்டு போவோம். பிடிச்ச மீன்களை கரையில் கொட்டி தான் பொறுக்குவோம். அப்படி கொட்டும்போது அதில் ஒரு ஐர மீன் இருந்தது. ஓரளவுக்கு நல்ல பெரிய மீனும் கூட. இந்த மீன்கள் எப்போதும் மணலுக்குள்ளே நுழைந்து கொண்டு தான் கிடக்கும். இதை பிடிக்கணும்னா புடவையை நல்லா அழுத்தி மணலோட சேர்த்து இழுக்கணும். நாங்கள் இதை அதிகமாக சாப்பிட்டதில்ல. ஆனால் பெரிய மீன்களை பிடிக்க இதை தான் தூண்டி முள்ளில் கோத்து போடுவோம். இப்போ இது எங்கூர் ஆற்றில் ரொம்பவே அரிதாயிற்று. காரணம், ஆறு தன்னுடைய இயல்பில் இருந்து மாற்றப்பட்டு விட்டது. அதாவது ஆற்றில் கலக்கப்படும் கழிவுகள் மற்றும் அதை சுத்தம் செய்யக்கூடிய மணலும் இல்லாமல் போய்விட்டது. பார்க்கிற நமக்கு இது சாதாரணமாக தோன்றும். மண்ணும் நீரும் சிறிய மாற்றத்தில் அங்கே தான் இருக்குது. ஆனால் அந்த உயிர் மட்டும்தான் இல்லை.